character, knowledge, confidence. Yes, okay, higher secondary school. Curriculum Park. I love my school. It's okay. Best of the best is okay. Great future means it's okay. Quality education is okay. Knowledge for ever, last forever. It's for friends to see before sure. Lovely teachers and for wisdom. What's the culture we do tata? I love my school, it's okay. Best of the best is it's okay. Great future means it's okay. It's okay. Admission is going on from pre-KG to 12th standard. Group A1A, Maths, Physics, Chemistry, Biology. Group A1B, Physics, Chemistry, Computer Science and Biology. Group A2, Maths, Physics, Chemistry and Computer Science. Group A3, Accountancy, Economics, Commerce and Computer Application. SRK Higher Secondary School, 45/7, Dillianur Main Road, Karikalambakkam, Puducherry 7. Good evening, 10th standard students. I hope all are happy and safe. Happy arunga, safe arunga. Studies la concentration pannunga. So very soon ungalku classes alla vandu proper ah start panna aarambichirum. So adanal beginning la indha var online classes ah proper ah paarenga. Okay, so class aarambichadhukku appuram adha regular classes aarambichadhukku appuram online class udaya continuation da nam regular class la start pannuvom. So online class nadakkira 5 subjects ah vandu proper ah concentration ah read pannunga. Okay, so today number history second lesson already paathirukkom. Today adanude continuation paakalam. Vaanga class pogalam. Okay students, today class la number rise of fascism and nazism. Okay, so fascism, so we likely call fascist. So fascism in Italy, fascism enga start pannanga in Italy. Okay, so by Benito Amilcar Andrea Mussolini. Fascism started by in Italy, started in Italy by Benito Amilcar Andrea Mussolini, shortly we call Mussolini. Okay, and Nazism in Germany, Nazism in Germany. Okay, by Adolf Hitler, Adolf Hitler. Okay, so fascism and Nazism, the both are the suppressions of their peoples. Okay, suppressions of people and then totalitarianism, that means sarvadhigara aachi. Okay, avanga law avungale made up panni avungalude control la ellame avungalude control la kondu varra or aachi da nadandhathu Italy and Germany la, adha fascism and Nazism. So today namba adha dhaan paaka porom. Vaanga paakalam the impact of the war in Italy. Okay, war, first world war ude impact Italy la enna nu paaka porom. The first of the nations of the Western Europe to turn against their old ruling regime was Italy. Okay, old ruling. அதாவது இந்த ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் வார் டைம்ல இருந்த ரூலிங் பவரை எதிர்த்து, அதாவது எதிர்த்து அவங்கள ஓல்டு பவர் ரூலிங் ரீஜியம்னா ஓல்டு ரூலிங் பவர், அதாவது ரூலர்ஸ் அவங்க எதிர்த்து அது ஃபஸ்ட்டு வந்து அது போல் அப்போஸ் பண்ணது எந்த கண்ட்ரினா இட்டாலி தான். ஸோ டூரிங் த வேர்ல்டு வார் ஃபர்ஸ்ட் த ப்ரைமரி டாஸ்க் ஆஃப் இட்டாலி, நோட் பண்ணிக்கோங்க, ப்ரைமரி டாஸ்க் ஆஃப் இட்டாலி வாஸ் கீப் டு கீப் த ஆஸ்ட்ரியன்ஸ் Austrians occupied on the southern front while the British, French and American cornered Germany into submission along the Battle of Flanders. Okay, enna nam already first world war la paathirukrom or side vandu Germany, Austria, Hungary and Italy nu paathom, inno side paathna Britain, France and Russia nu paathom. So first world la class la paathirundom may adha march maasam classes nadandhali appo nam paathom. So appo vandu enna na அந்த இட்டாலி வந்து பிகினிங்கில் வந்து ஜெர்மனி கூட தான் இருந்தது. ஏன் வந்து அது வந்து இங்கே போயிடுச்சு, அதாவது அலைஸ் கூட ஏன் போயிடுச்சுன்னா, ஸோ இட்டாலியுடைய பிளேஸு ட்ரென்டினோ, ஏற்ற ட்ரென்டினோ பிளேஸ் வந்து ஆஸ்ட்ரியா கிட்ட இருந்தது. அந்த பிளேஸை கேப்சர் பண்ணணும்னு சொல்லிட்டு இட்டாலி ரொம்ப ட்ரை பண்ணுது. ட்ரை பண்ணும்போது ஆனால் ஆஸ்ட்ரிய ஆஸ்ட்ரியன் கிட்டேருந்து அதை பிரிக்கவே ட்ரென்டினோவை கேப்சர் பண்ணவே முடியல. அதுக்கு ஜெர்மனி எந்த விதத்துலையும் இட்டாலிக்கு சப்போர்ட் பண்ணாததுனால
அது என்ன பண்ணுது, வெளியில் வருது. வெளியில் வந்துட்டு இவங்க கூட ஜாயின் பண்ணுது. யார், பிரிட்டன், ஃப்ரான்ஸ் அண்டு ரஷ்யா அலைன்ஸ் இருக்காங்களே, அவங்க கூட ஜாயின் பண்ணிட்டு அந்த பிளேஸை கேப்சர் பண்ணுறதுக்கான வேலையில் ஈடுபடுது. ஸோ அந்த பிளேஸை வந்து அது வந்து அப்போ இவங்களுக்கு இத்தாலிக்கு யார் வேணுமேனா த ஆஸ்டியா. ஸோ இப்போ ஆஸ்டியாவை ஒரு கீப் அப் பொசிஷனில் வைக்கணும், அதாவது சதர்ன் ஃப்ரண்ட்லேயே, அதாவது சதர்ன் ரீஜன்லேயே அவங்கள வந்து ஹோல்ட் பண்ணி வைக்கணும். அண்ட் ஆல்சோ த பிரிட்டன், ஃப்ரெஞ்ச் அண்ட் அமெரிக்கன்ஸ் இவங்களுக்கெல்லாம் ஏன்னா ஜெர்மனியை வந்து ஒரு பவர்ஃபுல் ரூலிங்லேருந்து, அதாவது அவங்கள ஒரு கண்ட்ரோலில் வச்சுருக்கணும். எந்த வாரினா பிளாண்டர்ஸ், த பேட்டல் லைன், பிளாண்டர்ஸ்ன்ற இடத்த தவறி அவங்க மேலே மீண்டு வரக்கூடாதுன்றது தான் வந்து யாருடைய வேலைனா பிரிட்டனு, பிரிட்டிஷு, ஃப்ரெஞ்ச் அண்ட் அமெரிக்கா யாரை கார்னர் பண்ணுறாங்க, ஜெர்மனியை. ஓகே, ஸோ த ஃபினான்ஷியல் காஸ்ட் ஆஃப் த பார்ட்டிசிபேஷன் இன் த வார் வாஸ் ஹியூஜ். ஃபினான்ஷியல் காஸ்ட்டு, அதான் ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வாரில் ஈடுபட்டதுனுடைய செலவு இத்தாலிக்கு ரொம்பவே அதிகமாக இருந்தது. ஓகே, so the financial cost of the participation in the war was huge. Moreover, after the war, in sharing the spoils, okay, appa cost nareya selav pannudhu. Britain, France, Russia avanga kuda poi Italy join pandranga, pinadi vandu US vandu join pannudhu. Adukku avanga vandu spend oru country spend pananum, nareya amount share pannanum. அப்படி ஷேர் பண்ணும்போது கொடுத்த அமௌண்ட்டை விட அதுக்கு ரிட்டர்ன் வந்து நிறைய வரல. ஏன்னா அவங்க தானே வின் பண்ணாங்க, யார், பிரிட்டன், ஃப்ரான்ஸ் அண்ட் ரஷ்யா தானே வின் பண்ணாங்க. மோர் அது மட்டும் இல்லாமல் அவங்க ஜெர்மனிக்கிட்ட வந்து ஸ்ட்ரீட் ஆஃப் வர்சைல்ஸ்னு போட்டு அவங்களுடைய பிளேசஸ் எல்லாமே அவங்க கேப்சர் பண்ணாங்க. ஓகே, நிறையா ஆர்மி பவர்ஸ் எல்லாம் ரெடியூஸ் பண்ண சொன்னாங்க. அதை சி ஓவர்சீஸ் பொசிஷன்ஸ் எல்லாத்துமே பொசிஷன்ஸ்னான பிளேசஸ் எல்லாம் வந்து கேப்சர் பண்ணாங்க. நிறைய அவங்கக்கிட்ட எனார்மஸான வெல்த்தை வந்து அவங்க அபகரித்தாங்க. இருந்தாலும் அந்த ஸ்பாயில்ஸ், ஸ்பாயில்ஸ்னால் அந்த வாரில் வின் பண்ணது மூலிமா அடித்தாங்களே அந்த நியூட்ரி, அதாவது அந்த ரிசோர்ஸஸ், வெல்த்து, அதை ஷேர் பண்ணுவாங்க. விக்டோரியஸ் நேஷன் ஷேர் பண்ணாங்க. அந்த ஷேர் வந்து ப்ராப்பரான ஷேர் வந்து இத்தாலிக்கு வரலை. அப்போ அவங்க வாருக்கு நிறைய ஸ்பெண்ட் பண்ணாங்க. அந்த ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ஈக்குவலாக அவங்களுக்கு வார் ரிட்டர்ன் முடிவு, அதாவது வாருடைய முடிவில் அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு அவங்களுக்கு கிடைக்கல. ஓகே, ஸோ த ஃபினான்ஷியல் காஸ்ட் ஆஃப் த பார்ட்டிசிபேஷன் வார் வாஸ் ஹியூஜ். Moreover, after the war, in the sharing of the spoils, spoils na the war, adhaadu avanga adicha and the looti, looti na looti kedaiyadhu, looti na and the wealth, wealth share pannadhula and the avangalukku kedaikala. Okay, spoil, Italy got less than she expected. Okay, adhu expect pannadha vida kammiya dhaan kedaichathu. The country suffered heavy losses in the war that was unpopular with the both the socialists and the pro-Austrian Catholics. Okay, அது மட்டும் இல்லாமல் மக்கள்லாம் ரொம்ப தட் மீன் அவங்க ஹோப்பை இழந்துட்டாங்க. நம்ம வாரில் நிறைய ஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, நம்மளுக்கு கிடைக்கும் போது, அதாவது அந்த வாருடைய முடிவில் அவங்க பிரித்ததில்லை, விக்டோரியஸ் நேஷன்லாம் டிவைட் பண்ணுறாங்களே அதில் கிடைச்ச அந்த வெல்த்தையும் வந்து பிரிக்கிறாங்க. பிரிக்கும் போதும் வந்து இத்தாலி எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு கிடைக்கல. அப்போ அதனால் மக்கள்லாம் ரொம்பவே வந்து அதிருப்தி அடைகிறாங்க. ஓகே, ஸோ த கண்ட்ரி சஃபர்ட் ஹெவி லாஸஸ் இந்த வார், வாரில் நிறைய லாஸ் ஆகிடுச்சு. அவங்களுக்கு கம்பன்சேஷன் கொடுத்தது, அதாவது விக்டோரியஸ் நேஷன் கொடுத்தாங்க இல்லையா, அப்போ இத்தாலி எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு கொடுத்துருந்தாங்கன்னா ஒருவேளை அவங்களுடைய கண்ட்ரி வந்து அதே பொசிஷனில் இருந்திருக்கும். ஆனால் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு கிடைக்கல. அது மட்டும் இல்லாமல் அவங்க நிறைய லாஸஸ் ஆகிட்டனால ரொம்ப மக்கள்லாம் ரொம்ப அதிருப்தியிலே இருக்கிறாங்க. அண்ட் ஆல்சோ கேத்தலிக்ஸ், கேத்தலிக்னா இத்தாலியே வந்து டூவாக இருக்கும், ரோம், வேட்டிக்கன் சிட்டி, ரோம் அண்ட் வேட்டிக்கன் சிட்டி. வேட்டிக்கன் சிட்டினாலே அங்கே கேத்தலிக்ஸ், அதாவது போப்ஸ், போப்புனால கிறிஸ்டின்ஸுடைய மெஜாரிட்டி தான் இருக்கும். அவங்களும் வந்து ரொம்ப அதிருப்தி அடைகிறாங்க. ஓகே, இந்த நேஷனலிஸ்ட் வேறு ஈக்குவலி அன்ஹாப்பி, நேஷனலிஸ்ட்டும் அவங்களுக்கு அன்ஹாப்பியாக தான் இருக்கிறாங்க. வித்து த with the marginal gain in territory from the treaty of Versailles. Okay, adha the gain sonnali and the war la nda war mudiyila treaty of Versailles poranga. Victorious nation vandu defeated nation ana Germany kitta, Austria Hungary kitta, ivung kitta la vandu Czech kitta, ivung kitta la vandu Bulgaria, ivung kitta la vandu nariya vandu treaty potta and the treaty la mudiyila nariya avung kitta nda vaanguranga. அது போல் வாங்கினதுலேருந்து வந்து நான் இட்டாலிக்கு நினைச்ச அளவுக்கு கிடைக்கல. இந்த வார் ரிசல்ட்டு இன்ஃப்ளேஷன், அது மட்டும் இல்லாமல் இன்ஃப்ளேஷன், இன்ஃப்ளேஷனாலே ப்ரைஸஸ் வந்து ரைஸ் ஆகுது. ஓகே, எல்லா நார்மலான கூட்ஸுடைய ப்ரைஸஸும் ரைஸ் ஆகுது. தேர் வேர் ஃப்ரீக்வெண்ட் ப்ரொட்டஸ்ட் அண்ட் ஸ்ட்ரைக்ஸ், ப்ரொட்டஸ்ட்னா எதிர்ப்பு, நிறைய எதிர்ப்பு அண்ட் ஆல்சோ நிறைய ஸ்ட்ரைக்ஸும் நடக்குது. பீப்புள் ஹெல்ட் ரூலர்ஸ் ரெஸ்பான்சிபிள் ஃபார் த ஹியூமிலியேஷன் ஆஃப் த வர்சைல்ஸ். இந்த இழப்புக்கெல்லாம், அதாவது இந்த ஹியூமிலியேஷன், வெர்சைல்ஸில் வெர்சைல்ஸ் மூலமாக ஏமாற்றப்பட்ட அந்த மனிதநேயமற்ற இந்த செயலுக்கு ரூலர் தான் காரணம்னு மக்கள் எல்லாம் வந்து அதிருப்தி அடைகிறாங்க. ஸோ தட் இஸ் தட் வார் இன் த வார் எம்ஃபேக்ட் அந்த இட்டாலி. ஓகே,
நெக்ஸ்ட் எமர்ஜென்ஸ் ஆஃப் த முசோலினி. அப்ப மக்கள் ரொம்ப பேட் சிச்சுவேஷன்ஸ் இருக்கிறாங்க. பேட் சுச்சுவேஷன்ஸ்னால் ரொம்ப இன்ஃப்ளேஷனாக இருக்குது, நார்மலான குட்ஸ் எல்லாம் ப்ரைஸஸ் எல்லாம் ரொம்ப ரைஸ் ஆகுது, ரொம்ப நார்மலான பீப்புளாக வந்து நார்மல் லிவிங்லே இல்லை, ரொம்ப அன்ஃபீஸபிள் மைண்டாக இருக்கிறாங்க, ரொம்ப ஒரு ஸ்மூத்தான கண்டிஷனே இல்லை. அப்போ கண்டிஷனே இல்லாமல் மக்கள் எல்லாம் ஒரு நல்ல ஹீரோ வந்தால், ஒரு படத்துலலாம் வந்து நிறையா வில்லன்கள்லாம் வந்து வில்லன் வந்து ரொம்ப அட்டூழியமெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க, அந்த இடத்துல ஒரு ஹீரோ வருவார் இல்லையா, அதுபோல் மக்கள் எல்லாம் ரொம்ப தவிச்சுட்டு இருக்கிற டைமில் ஒரு ரூலர் வராறாங்க, ஒரு லீடர் வராரு, ஒரு ஹீரோ வராரு. அவர் யாருன்னா முசோலினி. ஓகே, ஸோ எமர்ஜென்ஸ் ஆஃப் த முசோலினி. இந்த எலெக்ஷன் ஹெல்டு நவம்பர் 1919 இந்த ஆஃப்டர் மேத், ஆஃப்டர் மேத்னா ஆஃப்டர் டிடியா வர்சல்ஸ்க்கு ஆஃப்டர் ஈவெண்ட், ஆஃப்டர் ஈவெண்ட் தான் நம்ம ஆஃப்டர் மாத்தன்னு சொல்லுவோம். த டிடியா வர்சல்ஸ் இட்டாலியன் சோஷலிஸ்ட் ப்ரக்ளமைன் தட் தேவர் த ஃபாலோயிங் த போல்ஷூனிசம். ஓகே, போல்ஷூனிசம் தட் மீன் அவங்க என்னென்ன போல்ஸ்னா போல்ஸ்ட்ரீட் கட்சின்னு சொல்கிறாங்க, கம்யூனிஸ்ட். தட் மீன் ரஷ்யாவில் யூஸ் ரஷ்யாவில் ஃபாலோ பண்ணுற கம்யூனிஸ்ட் கட்சி தான் போல்ஷூனிசம். அதை வந்து இவங்க இட்டாலியில் இருக்கிற சோஷலிஸ்டெல்லாம் வந்து அதை ஃபாலோ பண்ணுறாங்க. வின் அபவுட் தேர்ட் ஆஃப் த சீட்ஸ். ஓகே, அந்த எலெக்ஷனில் நான் 1919 அந்த எலெக்ஷனில் தேர்டு, அந்த தேர்ட் பொசிஷனுக்கு வராங்க. முசோலினி த சன் ஆஃப் பிளாக் ஸ்மித். ஓகே, சன் ஆஃப் பிளாக் ஸ்மித். ஸோ இந்த முசோலினி, முசோலினி பற்றி நமக்கு சொல்கிறாங்க, இவர் யாருன்னா பெனிட்டோ முசோலினு சொல்லுவாங்க. பெனிட்டோ முசோலினி a son of, அவர் யாரா பிளாக் ஸ்மித், அவங்க அப்பா யாருனா பிளாக் ஸ்மித். ஓகே, பிளாக் ஸ்மித்னா அயன் வுட்ஸ், தட் மீன் இரும்பு வேலையெல்லாம் பண்ணுறவங்க, இரும்பு பொருட்கள்லாம் பண்ணுறவங்க. ஓகே, அந்த குவாலிஃபைட் அஸ் எலிமெண்ட்ரி ஸ்கூல் மாஸ்டர். முசோலினி என்ன குவாலிஃபிகேஷனா, எலிமெண்ட்ரி ஸ்கூல் டீச்சருடைய குவாலிஃபிகேஷன் அவருக்கு. இந்த எண்டு பிகம் இந்த எண் பிகம் த ஜேர்னலிஸ்ட் இஸ் த சோஷியலிஸ்ட் வியூஸ். அவர் என்னவாகவும் இருக்கிறாருன்னா ஜேர்னலிஸ்ட், ஜேர்னலிஸ்ட்னு ஜேர்னல்ஸ், ஜேர்னல்ஸ்னால் இந்த நியூஸ் பத்திரிகையாளர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அது சோஷியலிஸ்ட் வியூஸ், மக்களுடைய வியூஸ் எல்லாம், மக்களுடைய குறைகள் எல்லாம் வந்து அவர் அந்த புத்தக, அதாவது அவருடைய பத்திரிகை மூலமாக வெளிப்படுத்துகிறாரு. ஏ ஃபோர்ஸ்ஃபுல் ஸ்பீக்கர் அவரை பற்றி சொல்கிறாங்க, அவர் என்ன இஸ் அ ஃபோர்ஸ்ஃபுல், நல்லா சிறந்த பேச்சாளர் சொல்கிறாங்க. ஓகே, ஃபோர்ஸ்ஃபுல் ஸ்பீக்கர் முசோலினி பிகன் டு சப்போர்ட் த யூஸ் ஆஃப் வயலன்ஸ் அண்ட் ப்ரோக் வித் த சோஷலிஸ்ட் வென் தே வர் ஆப்போஸ் இட்டாலி என்ட்ரி இன் டு த வார். ஓகே, என்னன்னா அதுக்கு முன்னாடி வந்து அந்த சோஷலிஸ்ட் பிளாக், தட் மீன் போல்ஷூனிசம், அதாவது கம்யூனிஸ்டம் ஃபாலோஸ் கம்யூனிஸ்ட் கட்சி, கம்யூனிசம் ரஷ்யாவில் இருக்கிற கம்யூனிசம் கட்சி தான் வந்து போல்ஷூனிசம், அதை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க இல்லையா இத்தாலியில் இருக்கிற சோஷலிஸ்ட்டு, அவங்களுக்கு எதிராக இவர் குரல் கொடுக்குறாரு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா வார், இனிமேட்டு ஒரு வாரில் வந்து நம்ம என்ட்ரு ஆகக்கூடாது. ஓகே, ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் இருந்தாலும் இனிமேட்டு ஒரு வாரில் நம்ம மக்கள் இட்டாலி வந்து என்ட்ரு ஆகக்கூடாதுன்னு அவங்க சொல்கிறாங்க. யார், சோஷலிஸ்ட்டு. ஆனால் அவங்களுக்கு எதிராக இவர் அப்போஸ் பண்ணுறாரு. ஓகே, அதாவது நம்ம வாரில் ஈடுபட்டால் மட்டும்தான், நம்மளுடைய வாய்ஸை ரைஸ் பண்ணால் மட்டும்தான், அதாவது வெப்பன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணால் மட்டும்தான், வயலன்ஸை யூஸ் பண்ணால் மட்டும்தான் நம்ம நினைக்கிறது நிறைவேறும்னு சொல்லிட்டு முசோலினி சொல்கிறாரு. Fascist party was founded in 1919 fascist party one of ஆரம்பிக்கிறாங்க, அதுல முசோலி போய் இமிடியேட்டா ஜாயின் பண்றாரு. ஓகே, as fascist stood for the authority, அந்த fascist எதுக்காக ஆரம்பிச்சாங்கன்னா அத்தாரிட்டிக்காக, அத பவர்க்காக, ஸ்ட்ரெngth and discipline. The support came from the industrialist, அதாவது அந்த fascist முசோலினி ஆரம்பித்ததுக்கப்புறம் அது ஒரு எப்படி போகுதுன்னா அத்தாரிட்டி, ரொம்ப அத்தாரிட்டிஃபுல்லாகவும் அஸ் அ பவர்ஃபுல்லாகவும் ரூலிங்காகவும் ஸ்ட்ரென்த்து டிசிப்ளின் மேனர், டிசிப்ளின்னா அதாவது அவங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறது, அதான் டிசிப்ளின். அண்ட் சப்போர்ட் கேம் ஃப்ரம் த, அதுக்கு நிறைய சப்போர்ட் வருது, இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு, நேஷனலிஸ்ட்டு, எக்ஸ் சோல்ஜர்ஸ் அண்ட் மிடில் கிளாஸஸ் அண்ட் டிஸ்கன்டென்ட் யூத். டிஸ்கன்டென்ட்னா ரொம்ப அதிருப்தி, அதிருப்தி யூத்னா இதில் அதிருப்தி இல்லை, ஆல்ரெடி இருக்கிற கிளாஸில், ஆல்ரெடி இருக்கிற ரூலிங் பவரில், ஆல்ரெடி ஏற்கனவே வந்து நிறைய வார்லெலாம் இழந்துட்டு இருக்கிறாங்களே அந்த ரூலிங் கிளாஸ் மேலே, அதாவது நேஷனலிஸ்ட் மேலே அதிருப்தியாக இருக்கிற யூத் எல்லாம் வந்து யாருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா ஃபேசிஸ்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, அதாவது எஸ்பெஷலி முசோலினி சப்போர்ட் பண்ணுறாங்க. த ஃபேசிஸ்ட் ரிசோர்ட்டட் வயலன்ஸ் ஃப்ரீலி ஆரம்பிக்கிறாங்க, வயலன்ஸ் எல்லாம் ரொம்ப ஃப்ரீயாக ஆரம்பிக்கிறாங்க. இன் அக்டோபர் 1922 இன் த கண்டெஸ்ட் ஆஃப் லாங் மினிஸ்டரியல் கிரைசிஸ் த முசோலினி ஆர்கனைஸ் எ ஃபேசிஸ்ட் மார்ச் ஆன் ரோம். ஓகே, அதாவது நிறைய மினிஸ்டரியல் கிரைசிஸ் நிறைய அங்கே இஷ்யூ நடக்குது, அந்த இஷ்யூஸை சால்வ் பண்ணுறதுக்காக அவர் பெரிய மார்ச் நடத்துகிறாரு, அதாவது நடைபயணம் மேற்கொள்கிறாரு, அவரை பவரை காட்டுறதுக்கு, அவரை ஸ்ட்ரென்த்தை காட்டுறதுக்கு அங்கே ரோமை நோக்கி படையெடுக்கிறாரு. ஓகே, ஸோ த இம்ப்ரெஸ் ப
பை த ஸ்டோ ஃபோர்ஸ். அவர் யாருன்னா அங்கே ஆல்ரெடி ரூலராக இருந்தவர் யாரா, விக்டர் எமானுவல் செகண்ட். அவர் இந்த அந்த மார்ச்சை பார்த்துட்டு, அதாவது அந்த நடைமுறையத்தை பார்த்து மக்கள் அவருடைய மக்கள் வந்து அந்த மக்களுடைய சப்போர்ட் முசோலினி இருக்கிறத பார்த்துட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அவரை இன்வைட் பண்ணி அந்த ரூலிங்கை வந்து கொடுக்குறாரு. ஓகே, ஷோ ஃபோர்ஸஸ் த கிங் இன்வைட்டட் கிங் யாரா, விக்டர் எமானுவல் செகண்ட் இன்வைட்டட் முசோலினி டு ஃபார்ம் ஏ கவர்மெண்ட். ஓகே, அப்போ கத்தியின்றி ரத்தமின்றி அவர் என்னவாயிட்டார், ரூலர் ஆகிட்டார். யார், முசோலினி. ஓகே, அப்போ வந்தாலே ஃபாசிஸ்ட் ஆரம்பிக்கிறாங்க. அவர் வர டைமில் 1919 ஃபாசிஸ்ட் ஆரம்பித்தோடனே அதில் இமீடியட்டாக ஜாயின் பண்ணுறாரு. இமீடியட்டாக ஜாயின் பண்ண உடனே அத்தாரிட்டி ஆகிறாரு, ஸ்ட்ரென்த் ஆகிறாரு, அண்டு வயலன்ஸை ஃப்ரீயாக யூஸ் பண்ணுறாரு. ஒரு டிசிப்ளின் மேனராக கொண்டு போகிறாரு. அதை பார்த்துட்டு மக்கள்லாம் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு, நார்மல் பீப்புளை, யூத்து, கேபிட்டலிஸ்ட்டு எல்லாமே, பெரிய பெரிய எக்ஸ் சோல்ஜர்ஸ் எல்லாமே அவருக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க. அவர் சப்போர்ட் வந்து டே பை டே அவருடைய பவர் க்ரோ ஆகினே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த மினிஸ்டர் நம்மளுக்கு ஒரு அந்த பவர் நம்ம கேப்சர் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு மார்ச் பண்ணுறாரு, ரோம் நோக்கி படையெடுக்கிறாரு. அவருடைய அந்த ஸ்ட்ரென்த்தை பார்த்துட்டு விக்டர் திம் கிங் வந்து என்ன பண்ணுறது, இன்வைட் பண்ணிவிட்டு அவரை வந்து கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ண சொல்கிறாங்க. அப்போ ஈஸியாக வந்து அவர் ரூலர் ஆகிறாரு. ஓகே, so that the inability of the democratic party leader to combine and act with the resolution facilitated Mussolini a triumph. இந்த முஸ்லிம் வெற்றி, ட்ரம்ப் என்ன வெற்றி, இந்த வெற்றிக்கு வந்து யாரும் டெமோக்ராட்டி யாருமே ஒரு பவர்ஃபுல்லாக ஒரு ரூலர் வந்து உருவாகிட்டாரு, உருவாகிறாங்கனாலே அதுக்கு ஆப்போஸ் பண்ணுறதுக்கான ஒரு பெரிய ஆப்போசிட்டு அங்கே இல்லைன்னு அர்த்தம். அந்த இல்லாததுனால விக்டரிக்கு வந்து, அதாவது முஸ்லிமிக்கு வந்து அது ஈஸியான ஒரு வெற்றியாக அது அமையுது. ஓகே, திஸ் எமர்ஜென்ஸ் ஆஃப் த முஸ்லிம். அப்படியே ஒன் டைம் பார்த்துக்கோங்கம்மா. ஸோ உங்கள் பாக்ஸ் இருப்பாருமா, fascism na nam sadang pare is a form of radical authoritarian ultra nationalism characterized by a dictatorial power, forcible suppression of the opposition and a strong regimentation of society and of the economy which came to prominence in Italy in 20th century in Europe. Okay, 20th century முடிவில் இச்சாலியில் ஒரு ஸ்ட்ராங்கான அத்தரிட்டேரியன் சப்ரஷன் ஆஃப் த ஆப்போசிஷன், மக்களை அடக்கி, அவங்க ஆப்போஸ் பண்ணுறவங்களை அடக்கி, ஓகே, ஒரு அத்தரிட்டேரியன் பவரை வந்து கையில் எடுக்கிற ஒரு சர்வாதிகாரன ஒரு ஆட்சியை தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஃபாசிசம் சொல்கிறோம். அது எப்போ இருந்ததுன்னா இட்டாலியில் இருந்தது. எந்த செஞ்சுருன்னா 20th century. தட் இஸ் அ பாக்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் ஃபாசிஸ் அண்டர் முசோலினி. ஓகே, இப்போ நம்ம ஃபாசிசம் எப்படி எமர்ஜென்ஸ் ஆச்சுன்னு பார்த்துட்டோம். அவருடைய இதில் வந்து எப்படி வந்து முட்டாளி வந்து, அதாவது ஃபாசிஸ்ட் அண்டர் முட்டாளி, சாரி முசோலினி. ஓகே, முசோலினுடைய இதில் வந்து எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ திஸ் இஸ் அ முசோலினிமா, பார்த்துக்கோங்க. இன் த 1924 எலெக்ஷன், ஓகே, ஆஃப்டர் இன்டிமிடேஷன், ஓகே, இன்டிமிடேஷன் ஆனது ரொம்ப மக்களை பயமுறுத்தி அச்சுறுத்தி, ஓகே, ஆஃப் த எலக்டர்ஸ் 65% ஆஃப் த ஓட்ஸ் வேர் காஸ்ட் ஃபார் த ஃபாசிஸ்ட். மக்களை பயமுறுத்தி அவங்களெல்லாம் வந்து மிரட்டின்னு சொல்லலாம். மிரட்டி என்ன பண்ணுறாங்க, 65% ஓட்டை வந்து ஃபாசிஸ்ட் வந்து கவர் பண்ணுறாங்க. மேஜார்ட்டி, ஓகே, அவர் வந்து அதை எதிர்க்கிறாரு. ஓகே, இது வந்து நியாயமான முறையில் இந்த எலெக்ஷன் நடக்கலைன்னு அவர் எதிர்த்த உடனே அவர் என்ன பண்ணுறாங்க, மர்டர் பண்ணுறாங்க. ஓகே, யார் அவர் எதிர்த்தோம்னா, மேஜார்ட்டி எ சோஷலிஸ்ட் லீடர். அவர் யாருனா சோஷலிஸ்ட், இட்டாலியுடைய சோஷலிஸ்ட் லீடர், ஹூ க்வெஸ்டின்ட் த ஃபேர்னஸ் ஆஃப் த எலெக்ஷன். இந்த எலெக்ஷன் வந்து ரொம்ப நல்லாவே நடக்கலை. ஓகே, நம்மளோட எலெக்ஷன் கமிஷன்லாம் சொல்லுவாங்க இல்லையா, எலெக்ஷன் முடிஞ்சோடனே இது நல்ல முறையில் நடந்தது, 80% ஓட்டு வந்தது, 85% ஓட்டு வந்தது, நல்ல முறையில் நடந்ததுன்னு சொல்லுவாங்க இல்லையா. அதுபோல் வியூ வந்து இந்த மேஜார்ட்டி வந்து இட்டாலியில் நடந்த அந்த வியூஸை சொல்கிறாரு. என்னன்னு சொல்கிறாருன்னா, இது ரொம்ப அநீதியாக நடந்திருக்குது, ஃபேசிஸ்டுடைய எலெக்ஷன் வந்து ரொம்ப அநீதியாக நடந்திருக்குது, மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கியிருக்காங்கன்னு ரூலர்ஸ் எல்லாம் பயமுறுத்தி ஓட்டு வாங்கினாங்கன்னு சொன்னாங்க. சொன்ன அடுத்த நிமிஷமே அவரை வந்து என்ன பண்ணிட்டாங்க, மர்டர் பண்ணிட்டாங்க. ஓகே, ஸோ தடங்கர்மே த மர்டர்ட், அவர் என்ன பண்ணிட்டாங்க, மர்டர் பண்ணிட்டாங்க. த ஆப்போசிஷன் பார்ட்டிஸ் பாய்காட்டட் த பார்லிமெண்ட், ஓகே, இன் ப்ரொட்டஸ்ட். ஆப்போசிஷன் பார்ட்டி, இவங்களுக்கு ஆப்போசிஷன் பார்ட்டி, அதாவது ஃபாசிஸ்ட்டுக்கு ஆப்போசிஷன் பார்ட்டி, அதாவது சோஷியலிஸ்ட் பார்ட்டி என்ன பண்ணுறாங்க, அதை வந்து பைஹாட் பண்ணுறாங்க, புறக்கணிக்கிறாங்க பார்லிமெண்ட்டை. முசோலினி ரியாக்டட் பை பேனிங், அதனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா, எனக்கே நீங்கள் எதிராக வரீங்களான்ட்டு அந்த கட்சியை அவர் என்ன பண்ணுறாரு, பேனை தடை பண்ணுறாரு. ஓகே, தட் முசோலினி ரியாக்டட் பை பேனிங் த ஆப்போசிஷன் பார்ட்டிஸ் அண்ட் சென்சாரிங் த ப்ரெஸ். சென்சாரிங் த ப்ரெஸ் என்னன்னா, இவருடைய நாலேஜுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த ப்ரெஸ்ஸில் வர நியூஸ் எல்லாம் போகும். அதாவது இவரை பற்றியோ, அவருடைய கொள்கைகளை பற்றியோ, அவருடைய ரூலிங் பற்றியோ, யாராவது தட் மீன்
கரெக்டாக எழுதியிருந்தாங்கன்னா, அதாவது அவரை பற்றி ஏதாவது எழுதியிருந்தாங்கன்னா, அவர் உள்ளஸ் பற்றி யாராவது வந்து அதை கிரிட்டிசைஸ் பண்ணியிருந்தாங்கன்னா, அதெல்லாம் அவரே கட் பண்ணிவிடுவார். சென்சாராக தான் சென்சார் பண்ணுறதுன்றது. ஓகே, அதாவது ஃபுல்லாக டோட்டலி ஆப்போசிஷன் பார்ட்டி மூலயமா வர அந்த நியூஸ் எல்லாம் வந்து தடை பண்ணுறது. ஓகே, ஸோ த ஆப்போசிஷன் லீடர்ஸ் ஆர் கில்டு ஆர் இம்ப்ரெஸ்ன்டு. ஓகே, இம்ப்ரெஸ்னா ஜெயிலில் போடுறாங்க அப்போசிஷன். இவருக்கு அதாவது ஃபேசிஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்கிறார். ஆரம்பத்தில் வரும்போது ரொம்ப நல்லவராக வராரு, மக்களை எல்லாரையும் கவர் பண்ணுறாரு. கவர் பண்ணதுக்கப்புறம் அவர் ஆட்டத்தை ஆடுறாரு. ஓகே, எப்படி பண்ணுறாரு? அப்போசிஷன் பார்ட்டி லீடர்ஸ் எல்லாம் வந்து யாரெல்லாம் வந்து அவருக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் விட்டுறாரு. அவரை எதிர்க்கிறவங்களெல்லாம் வந்து ஒன்று கில் பண்ணுறாரு, இல்லாட்டா அவங்கள இம்ப்ரெசன் பண்ணிடுறாரு. அது ஜெயிலில் வந்து தண்டனைக்குரியவங்களாக ஆக்கிறாரு. டைட்டில் செகண்ட் டியூஸ் டியூஸ்னா லீடர். அவருக்கு என்ன பட்டம் வருதுன்னா டியூஸ், டியூஸ்னா லீடர். இன் 1926 பிகம் த டிக்டேட்டர், சர்வாதிகாரி. டிக்டேட்னா சர்வாதிகாரி வித் த பவர் டு லெஜிஸ்லேட். லெஜிஸ்லேட்னா அவரே சட்டம் இயற்றி அவரே ஆள்றது. ஓகே, அவருக்கான சட்டத்தை, அவர் நாட்டுக்கான சட்டத்தை, மக்கள் என்னென்ன பண்ணணும், எப்படி இருக்கணும், என்ன கண்ட்ரோல் இருக்கணும், எது பண்ணக்கூடாது, யார் இருக்கணும், யார் இருக்கக்கூடாது, என்ன பண்ணுறது, அவரே வந்து லெஜிஸ்லேஷன் பண்ணுறது. அதை நம்மளுக்கு வந்து அரசியலமைப்பு சட்டம்னு நம்மளுக்கு உருவாக்கி நம்ம ஃபாலோ பண்ணுங்கிறாங்க இல்லையா. ஆனால் அவர் கண்ட்ரிக்கான, அதாவது இத்தாலிக்கான சட்டத்தை அவரே ஏற்றுதல். ஓகே, யார்? முசோலினி. ஓகே, ஆரம்பிக்கிறாரு. In 1938, the parliament was abolished. Parliament already in the parliament abolished பண்ணுறாங்க, was replaced by body representing the fascist party and the corporations. Corporations. ஓகே, ஏற்கனவே இருந்த பார்லிமெண்ட்டாக ஆயிடுச்சு, ஃபேசிஸ்ட் பார்ட்டின்னு ஒன்று ஆரம்பிக்கிறாரு. திஸ் நியூ அரேஞ்ச்மெண்ட் த போல்ஸ்டர்ட் த முசோலினி டிக்டோரியல் கண்ட்ரோல் ஆஃப் த எக்கனாமி ஆஸ் வெல் அஸ் எனேபிளிங் ஹிம். ஓகே, போஸ்டர்னால் அதை வலியுறுத்துது, நம்மளுக்கு தெரியப்படுத்துது. ஓகே, டிக்டோரியல் கண்ட்ரோல் ஆஃப் த எக்கனாமி ஆஸ் வெல் அஸ் எனேபிளிங் ஹிம் டு வேல்டு எனார்மஸ் பவர் ஆஸ் ஹெட் ஆஃப் த அட்மினிஸ்ட்ரேஷன் அண்ட் ஆர்மிட் ஃபோர்ஸஸ். இந்த எல்லாமே நம்மளுக்கு எது வலியுறுத்துனா, அவர் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் ரொம்ப எனார்மஸ் பவர், ரொம்ப பெரிய பவர்ஃபுல்லாக, டே பை டே பெரிய பவர்ஃபுல்லாக ஆகிறது, அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபுல்லாக கண்ட்ரோல் வைக்க கண்ட்ரோலில் வந்தது, அண்ட் அஸ் ஆர்மிடு ஃபோர்ஸஸ் எல்லாத்துக்குமே அவர் கண்ட்ரோல் ஆகிட்டு ஒரு முழு சர்வாதிகாரம் அவர் மாறிட்டார். யார்? முசோலினி. ஓகே, ஸோ திஸ் இஸ் தான், அப்படியே ஒன் டைம் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் டாபிக் பாருமா, முசோலினி பேக்டு வித் போப். முசோலினி பேக்டு வித் போப். ஓகே, ஸோ என்னென்னா, முசோலினி அதை இத்தாலியில் மோர் தென் 65 to 70 இயர்ஸாக வந்து மக்களுக்கும், அதாவது ரூலிங் கிளாஸுக்கும், போப்புன்னா என்னன்னா வாட்டிகன் சிட்டியில் அவங்க ரூல் பண்ணுறவங்க. ஓகே, கத்தாலிக்ஸ் பீப்புள்னு சொல்லுவாங்க, அதாவது கிறிஸ்டின்ஸு. போப்பு தான் வந்து தலைவராக இருப்பார், போப் ஆண்டவர் சொல்லுவாங்க இல்லையா, அவர் தான் வந்து தலைவராக இருப்பாங்க. அவங்களுக்கு இவங்களுக்கு நிறைய கிளாஷஸ் வந்திருக்கும், நிறைய இஷ்யூஸஸ் எல்லாம் இருந்துனே இருந்தது. அது ஒரு கோல்டு வார் மாதிரி அவங்களுக்குள்ளே போயிட்டு இருந்தது. இந்த பிரச்சனையால் மக்கள் வந்து ரொம்பவே சஃபர் ஆனாங்க, மக்களுக்கு ஒரு ஃப்ரீனஸ்ஸே இல்லாமல் இருந்தது. அது ஒரு முடிவுக்கு கொண்டு வராரு. யார்? போப், சாரி, முசோலினி. ஓகே, வாட்டிகன் சிட்டியில் அந்த பிரச்சனை இஷ்யூஸ் இருந்துகிட்டே இருக்குது, அதை ஒரு முடிவுக்கு நம்மளுக்கு கொண்டு வராரு முசோலினி. ஸோ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம் இப்போ. முசோலினிஸ் பேக்ட் வித் போப். ஓகே, இப்போ பேக்ட் என்னென்னா அக்ரிமெண்ட், அவங்களுக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கிறாங்க. இன் ஆர்டர் டு கிவ் ரெஸ்பெக்டபிலிட்டி டு த ஃபாசிஸ்ட் பார்ட்டி. ஓகே, அது அதான் சொன்னல, டே பை டே வந்து அதாவது ஃபாசிஸ்டுடைய ரூலிங்குடைய அந்த பவர் வந்து க்ரோ ஆகிட்டே வருது. இன்னும் அதை ரெஸ்பெக்ட் மாத்துறதுக்காக ஒரு வேலை செய்கிறாரு. முசோலினி வின் ஓவர் த ரோமன் கத்தோலிக் சர்ச் பை ரெகனைசிங் த வேட்டிகன் சிட்டி ஆஸ் இண்டிபெண்டன்ட் ஸ்டேட். ஓகே, அதாவது என்னென்னா, அவர் அந்த மக்களுடைய, அந்த கத்தோலிக்குடைய மக்கள், அந்த கிறிஸ்டின்ஸுடைய பவரையும் வந்து, கிறிஸ்டின்ஸுடைய ஆதரவையும் பெறுறதுக்காக அவர் ஒரு வழி பண்ணுறாரு. அதாவது வேட்டிகன் சிட்டிக்கு நீங்கள் தான் ரூலர், அதில் நான் எந்த டிஸ்டர்பும் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அவரை வந்து, அதாவது போப்பு வந்து அங்கே ரெகக்னைஸ், ரூலராக வந்து அறிவிக்கிறாரு. எதுக்கு? வேட்டிகன் சிட்டிக்கு. இன் டர்ன் அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் வந்து ரோமுக்கு வந்து இத்தாலி வந்து ரூலராக வந்து ரெகக்னைஸ் பண்ணுறாங்க. அதை மாற்றி பண்ணிக்கிறாங்க. இவங்க இடத்த நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், என் இடத்துல நீ டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு அவங்களுக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட் போட்டாங்க. அதான் வந்து லேட்ரன் ட்ரீட்டி, லேட்ரன் ட்ரீட்டி, அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தட்
So in order to give the respectability to the Passus Patri Mussolini win over the Roman Catholic Church by recognizing the Vatican City as independent state in return. So the church recognized by Kingdom of Italy. Okay. That is Kingdom of Italy. The Roman Catholic faith was made religion of Italy and a compulsory religious teaching in the schools were ordered. So such அதாவது வேட்டிகன் சிட்டிக்கு வந்து போப்பு வந்து இவர் அறிவிக்கிறாரு. ரோமுக்கு வந்து ரூலரை வந்து முசோலினி வந்து அவர் அறிவிக்கிறாரு. மாற்றி மாற்றி அறிவிச்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கத்தோலிக் அந்த ரோமன்ஸுடைய கத்தோலிக் அந்த கிறிஸ்டியன்ஸுடைய அந்த வியூஸு அவங்களுடைய அந்த கொள்கைகளை வந்து மக்களிடையே வந்தது. அதாவது ஸ்கூல்ஸில் நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அதை போதிக்கலாம், அதாவது நீங்கள் டீச் பண்ணலான்ற ஒரு இதுவும் வந்து முசோலினி வந்து அவங்களுக்கு பவர் கொடுக்குறாரு. ஓகே. The Roman Catholic faith was made religious of Italy and a compulsory religious teaching. Okay, in schools were ordered the Lateran Treaty. Now, treaty is onalama. The Lateran Treaty incorporating the said provision was signed in 1929. அவங்களுக்குள்ள உள்ள அந்த அக்ரிமெண்ட் வந்து கன்ஃபார்ம் பண்ணதா இந்த ட்ரீட்டினா லேட்ரன் ட்ரீட்டி. அப்படி ஒன் டைம் பார்த்துக்கோங்கம்மா. ஓகே, நெக்ஸ்ட் டாபிக் பாருமா. இட்டாலி டூரிங் த கிரேட் டிப்ரெஷன். ஓகே, நம்ம ஆல்ரெடி லாஸ்ட் லெஸ்ல பார்த்தோம் கிரேட் டிப்ரெஷன். யூஎஸ்ஏவில் ரொம்ப ஷேர் மார்க்கெட்டுக்கெலாம் கொலாப்ஸ் ஆச்சு. டியூ டு தட் மீன்ஸ் இன்சோல்ட் ஆஃப் த குட்ஸ், அதை சோல்ட் ஆகவே இல்லை, அன்சோல்ட் ஆஃப் த குட்ஸ், குட்ஸ் எல்லாம் சோல்ட் ஆகவே இல்லை, ப்ரொடக்ஷன் பண்ணது அப்படி அப்படியே அங்கங்கே தேங்கிடுச்சு. ஸோ அதனால் வந்து ஒரு டிப்ரெஷன் ஆகிடுச்சு. அந்த டிப்ரெஷன் டைமில் இட்டாலியில் என்ன இருந்ததுன்னு பார்க்கலாம். இட்டாலி டூரிங் த கிரேட் டிப்ரெஷன், டூரிங் த இயர்ஸ் ஆஃப் த கிரேட் டிப்ரெஷன், த மச் பப்ளிக் ஒர்க் ஆஃப் பில்டிங் நியூ பிரிட்ஜஸ். நிறைய பப்ளிக் ஒர்க்லாம் இட்டாலி கான்சன்ட்ரேஷன் பண்ணுறாங்க. இட்டாலியோட ரூலர்ஸ் எஸ்பெஷலி தட் முசோலினி பிரிட்ஜஸ் பில்டப் பண்ணி கொடுக்குறாங்க, ரோட்ஸ் எல்லாம் சரி பண்ணுறாங்க, கேனல்ஸு, ஹாஸ்பிட்டல்ஸ் அண்ட் ஸ்கூல்ஸ் எல்லாத்தையும் சரி பண்ணுறாங்க. பட் இட் டிட் நாட் ப்ரொவைட் சொல்யூஷன் டு த அன்எம்ப்ளாய்மெண்ட். ஓகே, என்ன தான் நல்லா நிறைய ஒர்க்ஸ் எல்லாம் பண்ணால் கூட அன்எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு ஒரு சொல்யூஷனாக அது இல்லவே இல்லை. அன்எம்ப்ளாய்மெண்ட் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணால் மட்டும்தான் மக்களுக்கெல்லாம் இன்கம் வரும். இன்கம் வந்தால் தான் வந்து எப்படியாப்பட்ட ஒரு ப்ராப்ளத்தையும் அவங்களால வந்து அதாவது கையில் காசு இருந்துன்னா எதுவுமே அவங்களால சமாளிக்க முடியும். அப்போ அன்எம்ப்ளாய்மெண்ட் சுச்சுவேஷன் இருந்ததுனால மக்கள் ரொம்பவே வந்து டிப்ரெஸ் பொசிஷனில் இருக்கிறாங்க. இன் 1935 முசோலினி இன்வேடட் எத்தியோப்பியா. இந்த நிலையை சமாளிக்கிறதுக்காக மக்களுடைய அன்எம்ப்ளாய்மெண்ட் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்கு நிறைய இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் ஏற்படுத்தணும். அப்போ இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் ஏற்படுறதுக்கான வெல்த் அவர் இல்லை அந்த டைமில் இல்லைன்றதுனால அவர் எத்தியோப்பியாவை கேப்சர் பண்ணுறதுக்கு போகிறாரு, இன்வெட் பண்ணுற படையெடுத்து போகிறாரு. திஸ் வாஸ் யூஸ்ஃபுல் டு டைவர்ட் அட்டென்ஷன் டு த பீப்புள் அவே ஃப்ரம் த எக்கனாமிக் ட்ரபிள். ஆல்ரெடி இங்கே அன்எம்ப்ளாய்மெண்ட்டுன்னு ஒரு எக்கனாமிக் ட்ரபிளில் இருக்கிற மக்களை வந்து இந்த ஒரு இன்வெஷன் வந்து என்ன ஆச்சுன்னா டைவெர்ட் பண்ணுது. அதாவது எக்கனாமிக் ப்ராப்ளத்திலே இல்லாமல் மக்கள் வந்து இந்த எத்தியோப்பியா மேலே படையெடுக்கிறது மூலிமா அதில் என்ன நம்மளுக்கு பெனிஃபிட்ஸ் வரும், என்ன நம்ம அதில் வின் பண்ணுமான்ற மக்களை திசை திருப்பறதுக்கு இந்த ஒரு வழிவகையை அவர் கையாண்டார். ஓகே, முசோலினி. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்குறோம், முசோலினி பற்றி பார்த்துருக்குறோம். ஸோ பெனிடோ அமெரிக்கர் ஆண்ட்ரியோ முசோலினி அவருடைய பாசிசம் எப்படி உருவாச்சுன்னு பார்த்தோம். பாசிசம் முடிவு பண்ணதுக்கப்புறம் அவர் ரூலராக ஆகிறாரு. விக்டர் எமானுவல் செகண்ட் வந்து அவரை இன்வைட் பண்ணி, அதாவது ரோமுக்கு படையெடுத்து போனதை பார்த்துட்டு அவரை இன்வைட் பண்ணி அவரை ரூலராகிறார். ரூலர் ஆனதுக்கப்புறம் அவர் ஃபுல் அத்தாரிட்டேரியனாக ஆகிறாரு. டோட்டலிட்டரிசம் அஸ் அ டெரரிசம் அஸ் அ டிக்டேட்டராக ஆகிறாரு, சர்வாதிகாரம் ஆச்சு ரூல் பண்ணுறாரு. ஓகே, அவர் ஃபாதராக அவருடைய அவர் எண்டு, அதாவது செகண்ட் வேர்ல்டு வார் எப்படி இன்வால்வ் ஆகிறாரு, செகண்ட் வேர்ல்டு வாரில் எண்டில் இட்டாலி என்ன பொசிஷனில் இருக்கிறதுன்றத நம்ம நெக்ஸ்ட் லெசனில் பார்ப்போம். ஸோ இந்த லெசனில் நமக்கு இதோட வந்து முசோலினி வந்து அதாவது ஃபாசிஸ்டம் முடிக்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் லெசனில் அதாவது நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா இந்த ஜெர்மனி இந்த ஃபர்ஸ்ட் வார், அதாவது ஜெர்மனியுடைய நாசிசம், இட்டாலியில் ஃபாசிசம் பார்த்தோம் இல்லையா, ஜெர்மனியில் நாசிஸ்ட் அதாவது நாசிசம் அடால்ஃப் ஹிட்லர் அந்த லெசனை வந்து அந்தனுடைய டாபிக் வந்து நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து கவர் பண்ணலாம். ஸோ டுடே கிளாஸில் நடத்துகிற லைன் பை லைன் ரீட் பண்ணுங்கள், தரவாக ரீட் பண்ணுங்கள். ஓகே, கொஸ்டின்ஸ் அதாவது வீக்லி டெஸ்ட்டுக்கு எங்கேருந்து வேணாலும் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வரும். ஸோ அதனால் எந்த லைனில் இருந்தாலும் வரும். ஸோ அதனால் தரவாக லைன் பை லைனாக ரீட் பண்ணுங்கள். ஓகே, வி வில் மீட் ஆன் த நெக்ஸ்ட் கிளாஸ். ஓகே, தேங்க்யூ. லட்சியம் எங்கள் கண்ணிலே நிறைவேறிடும் அந்த நாளிலே, உலகம் போற்றிடும் இங்கு பள்ளியே எஸ்ஆர்டி. கல்வி பண்புகளை கண்ணில் போற்று, கலைகள் யாவையும் கைவது பார்த்து, பள்ளியின் பெயரை கேட்டால் சொல்லு எஸ்ஆர்டி. ஒரே லட்சியம் எங்கள் கண்ணிலே நிறைவேறிடும்.
Kalagi. Admission is going on from pre-KG to 12th standard. Group A1A, Maths, Physics, Chemistry, Biology. Group A1B, Physics, Chemistry, Computer Science and Biology. Group A2, Maths, Physics, Chemistry and Computer Science. Group A3, Accountancy, Economics, Commerce and Computer Application. SRK Higher Secondary School, 45/7, Dillianur Main Road, Karikalambakkam, Puducherry 7.